ஹலோ கைஸ், வெல்கம் டு தண்டர் கேமிங் ஒய்டி சேனல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கிளாஸ் ரேங்க் மேட்ச் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிக்கணும், நம்ம சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கும். சேனல் ஆரம்பித்து ஒரு வருஷம் தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் முன்னாடி சேனல் ஆரம்பித்து கொஞ்ச நாள் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் இடையில கொஞ்ச நாள் வீடியோ போடல. ஏன்னு கேட்டிங்கன்னா பல ரீசன்கள் இருக்குது. பட்டு நிறைய சேனல் வச்சு அந்த நேரத்தில் ரன் பண்ணியிருந்தனால கொஞ்சம் வீடியோ போட முடியாமல் இருந்துச்சு. இனிமேல் நம்ம சேனலில் டெய்லியும் இல்லைனாலும் 1-2 நாள் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன், பார்க்கலாம். சரி, வீடியோ ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்ட்ரோ வரும், பார்த்துட்டு வந்துடுங்க. இன்ட்ரோ பார்த்தீங்களா, ஏதோ நம்மளால க்ரியேட் பண்ண முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கோம். சரி வாங்க மேட்ச்சில் போகலாம். இந்த மேட்ச்சில் யாரை விளாண்டுருக்குன்னா, நானும் மாஸ்டர் எஃப்எஃப் கேமிங் சேனல் போகும் தான் விளாண்டுருக்கோம். சரி வாங்க போவோம். இதெல்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணியிருப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நேரம் எனிமியை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருப்பேன். எனிமி கண்ணை மாட்டாங்க. அதனால தான் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் வாயில் வேறு வர மாட்டேங்குது. சரி சொல்கிறேன், ஏதோ ஃபாஸ்ட்டு ஃபார்வர்ட் பண்ணி வச்சுருக்கோம். போங்க, சரி விளையாடுவோம் வாங்க. நம்ம விளாட்றமோ இல்லையோ, அவர் தான் விளாண்டுட்டு இருக்காரு மாஸ்டர் ப்ரோ. போயிட்டு நம்ம டீம்மேட் வேறு நாக்காயிட்டே கிடக்காங்க. சரி வாங்க போவோம். அவர் போய் முடிச்சுட்டு வந்துடுறாரு. அவர் ஒன் டாப் அடிக்கிறாரு. நம்ம இங்கே ஒன் டாப் அடிக்கிறது எப்பயாவது ஒரு வாட்டி தான் விழுகுது. அது ஏதோ கடவுள் புண்ணியத்தில் விழுந்தாதான் சரி. சரி வாங்க அடிப்போம். நாக்கான டேமேஜ் எடுத்து நம்ம கொஞ்சம் ஏதோ ப்ரோ பிளேயர் மாதிரி காட்டிக்குவோம். ப்ரோ பிளேயர் இல்லைனாலும் ப்ரோ பிளேயர் மாதிரி காட்டிக்குவோம். சரி வாங்க எடுத்துச்சு. போடு 110 8 விழுந்துச்சு. அவனை முடிக்காம விடக்கூடாதுரா. அடி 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 அடி. என்ன இந்த அடி அடிக்கிறான், சாக மாட்டேங்கிறான். அப்பா ஒரு வழியாக ஒரே ஒரு கில்ல அடிச்சுட்டோம் வெற்றிகரமாக. நம்மளால் மாஸ்டர் ப்ரோ தான் இங்கே நின்றுட்டு இருக்காரு பாருங்க. மாஸ்டர் ப்ரோ தான் வந்திருக்காரு மாஸ்டராகவே. சரி வாங்க டெசர்ட் எடுப்போம். நீங்கள் கேட்பீங்க, டெசர்ட் எடுத்த ஆடுற அளவுக்கு நீ பெரிய ப்ரோ பிளேயர் ஆன்ட்டு. அந்த அளவுக்கு ப்ரோ பிளேயரில் ஏதோ நம்ம கொஞ்சம் லைட்டாக டேக் அடித்தோம்னா ஒன் டாப்புன்னு ஒரு பேராசையில் தான் இந்த கண்ணை எடுத்துகிட்டு போகிறது. சரி வாங்க பார்ப்போம். சரி ஓடிக்கொண்டே இருக்கும். பாஸ்வேர்ட் எடுத்து பண்ணி வச்சுருக்கேன். வாங்க எனிமி தேடுவோம். இந்த இடத்துல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹா சிக்கிட்டாண்டா. ஒரு ஒன் டாப் அடிக்குதா. அடிக்க முடியல. சரி ஃபீல் பண்ண வேணாம். ஓடுவோம் ஓடிக்கொண்டே இருப்போம். சரி பார்ப்போம், அடிக்க முடியுதா. ஆஹா 90 தான் வந்துச்சு. என்ன ப்ரோ நீங்களே போய் முடிச்சுட்டு வந்தா அப்போ நான் என்ன ப்ரோ பண்ணுறது. இங்கே ஒருத்தர் இருக்கான். அடி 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 அடி. நானும் என்ன தாங்க பண்ணுறேன், அடியே விழுக மாட்டேங்குது, மறைஞ்சிட்டாங்க. சரி ஓடுவோம். எங்கே இருக்கா வேட் த பிளாக் ஷீப். எங்கே இருக்கான். இங்கே தான் ஒழிஞ்சிருந்த மாதிரி இருந்துச்சு. இந்த கண்டருக்குள்ளே இருப்பானும். அந்த அப்பா நீங்கள் ஊக்கம் போட்டு உள்ள இருக்காப்புல. போய் முடி அடி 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 90. நானும் எட்டில் வச்சு அடுத்துறேன், அடியே விழுக மாட்டேங்குதுங்க. என்னங்க அது, என்ன நமக்கு வந்து சோதனை க்ளோவால் போட்டானே. சரி மெடிக்கேட் சுற்றுவோம். சுற்றிட்டு க்ளோவால் உடச்சி. என்னங்க இப்படி பண்ணுறீங்க, அதுக்குள்ளே இடக்காது கொடுங்கய்யா. ஐயோ அட பாவீங்களா, வரைக்கிறதெல்லாம் நீங்களே எடுத்தீங்கன்னா என் சேனலில் உங்கள் பேர் தாண்டா அதிகமாக வருது. என்ன பண்ணுறது போங்க ப்ரோ. சரி 2வது ரவுண்டா. இப்போ தான் 2வது ரவுண்டே போகலாம். சரி கன்று எடுக்கணும். ஸ்கேரை எடுத்துகிட்டு ஏதாவது பண்ண முடிஞ்ச அளவுக்கு பண்ணி பார்ப்போம். வாங்க பாஸ்வேர்ட் கொஞ்சம் பண்ணுவோம். சீக்கிரம் ஓப்பன் பண்ணி விடுங்களா, போய் என்ன கில் அடிக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் உங்கள் மைண்ட் வாஷ் எனக்கு நல்லா கேட்குது. எங்கே வாய் பேச்சு தான் பேசுகிறத தவிர ஒரு கில் அடிக்க மாட்டேன் தம்பி அப்படின்னு சொல்கிறது எனக்கு நல்லாவே கேட்குது. வாங்க அடிக்கணும். 16 என்னவா 16 உங்கள்கிட்ட ஒரு ஹெட்ஷாட்டாக உள்ளதாடா வீடியோ போடுறேன். என்ன பண்ணுவோம். ஒரு நாக்கு மாஸ்டர் ப்ரோ ஏறி அடிச்சிட்டாரு. ஆஹா மாஸ்டர் ப்ரோவே அடிச்சிட்டாங்க. எங்கே யாரா எங்கள் ப்ரோவே அடித்தது. அவரை ப்ரோலாம் சொல்லக்கூடாது, என் கூட படிக்கிற பையன் தான். பட் யூடியூப்பில் சொல்லணும்னு கொஞ்சம் இதாக சொல்லணும்ல, படம்லாம் சொல்கிறது. அதனால தான் ப்ரோன்னு சொல்லியிருக்கேன். பாருங்கள் என்னோட இன்னொரு ஆள் கூட பாஸ்டர் வந்துட்டார். ஆனால் என் பேர் வரவே மாட்டேங்குதுங்க. என்னங்க போங்க. எம்பி பாடி எடுத்தாச்சு. வேறு என்ன மஷ்ரூம் ஃபுல்லாக இருக்குது. பெப்பர் கிட்ட போட்டுட்டு போய் ஏதாவது நம்மளால் பண்ண முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவோம். வாங்க போவோம். ஓடுவோம். இனிமேல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டெய்லியும் கண்டென்ட் போட முடியலனாலும் ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பேன். உங்களால் முடிஞ்சு சப்போர்ட்டை மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்கிறத விட ஃபேமிலின்னு சொன்னால் தான் நல்லாயிருக்கும் போல். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுங்க ஃபேமிலிஸ்.
உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குங்க யாரும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க குரூப்பில் அதில் எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் கொஞ்சம் ப்ரொமோட் ஆகட்டும். நம்ம இன்னொரு சேனலும் வச்சுருக்கோம், எடிட்டிங் சேனல். நிறைய பற்றி தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய்ட்டு அந்த சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு விட்ருங்க. பிடிக்கலன்னா டிஸ்லைக் போட்டு விட்றாதீங்க. பிடிக்கலன்னு வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். டிஸ்லைக் போட்டிங்கன்னா வீடியோ கொஞ்சம் போகாது, அதான் சொல்கிறேன். நாங்கள் ஏர் ட்ராப்லேயே என்ன இருக்குன்னு பார்ப்போம். க்ளோவால் என்னென்னமோ வச்சுருந்தாங்க, சரியாக கவனிக்கலை. ஓடும் எங்கே இருக்காங்க? ஒரே ஒருத்தர் பின்னாடி இருக்கான். க்ளோவால் போடு, அவனை நான் அடிச்சுக்கிறேன். நான் போடு. சூப்பரே, முடிச்சு விட்டாச்சு. கடைசியில் ஒரு கில்லு அடிக்க விட்டாங்க. எண்ணி 2 கில்லு தான் அடிச்சிருக்கோம் போல மேட்ச்லேயே. என்ன பார்ப்போம். சரி ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் வீடியோ நல்லா ஓரளவு கொஞ்சம் முக்கியம் தான் இருந்திருக்கும். சரி, இனிமேல் நான் தொடர்ந்து கண்டென்ட் போட பார்க்குறேன். சரி வாங்க, இந்த வீடியோ எதுக்குன்னா நம்ம ப்ரௌன்ஸில் இருக்கோம். ப்ரௌன்ஸ்லேருந்து முடிஞ்ச அளவுக்கு கிராண்ட் மாஸ்டர் போக முடியுதா புஷ் பண்ணி பார்ப்போம். இப்போ தான் ஒரு ஸ்டார்லே இருக்கும். சரி, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி வீடியோ பார்த்ததுக்கு.